இன்னைக்கு மெனுவில் உருளைக்கிழங்கு ஃப்ரையும், அந்த உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணுறதுக்கு நான் 1/4 கிலோ உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சு தோல் நீக்கி இது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் ஒரு சின்னதாக ஒரு வெங்காயம் இந்த மாதிரி நீள நீளமாக மெலிசாக கட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம், தாளிக்கிறதுக்கு எண்ணெய் 1 ஸ்பூன், சோம்பு கொஞ்சம், மஞ்சள் தூள் ஒரு 1/4 ஸ்பூன், மிளகாய் தூள் 1/2 ஸ்பூன், கரம் மசாலா சின்ன டீஸ்பூனில் ஒரு 1/2 டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு. எண்ணெய் காஞ்சிருச்சு, நம்ம வந்து சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். சோம்பு நல்லா செவந்ததும் வெங்காயமும் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வெங்காயம் வதங்கட்டும், நல்லா பொன்னிறமாக வதங்கணும். இது வதங்கிட்டு இருக்கும்போதே நான் பூண்டு சொல்ல மறந்துட்டேன். 2 பல் பூண்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா உருளைக்கிழங்குக்கு வந்து பூண்டு பெருங்காயம் ஏதாவது ஒன்று சேர்த்துக்கணும். நம்ம வந்து பூண்டு வந்து இப்போ இதில் ஆட் பண்ணிக்கலாம். 2 பெரிய பல் பூண்டு எடுத்து இது மாதிரி தட்டி வச்சுருக்கேன். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போதே நம்ம வந்து பூண்டையும் ஆட் பண்ணிடலாம். நல்லா இது இருந்து வதங்கட்டும். இப்போ வந்து நம்ம உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிவிட்டு எல்லா மசாலாவும் சேர்த்துடலாம். உப்பு போட்டுக்கலாம், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. கரம் மசாலா, மஞ்சள் தூள், மிளகாய் தூள் எல்லாத்தையும் ஆட் பண்ணி நம்ம வந்து பெரட்டி ஒரு 5 நிமிஷம் 7 நிமிஷம் போட வச்சுருந்து எடுத்துட வேண்டியது தான். அவ்வளோதான் இந்த உருளைக்கிழங்கு ஃப்ரை. ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் அப்படியே மிதமான தீயில ஃப்ரை பண்ணுங்க. அப்படி நல்லா ஃப்ரை ஆகி வரும். அந்த டைமில் நம்ம வந்து எடுத்துடலாம். பூரிக்கு சைட் டிஷ்ஷு ஒரு உருளைக்கிழங்கு மசாலா செய்யலாம். அதுக்கு 3 உருளைக்கிழங்கு பாருங்கள், மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து 4 5 நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். பெரிய வெங்காயம் வந்து மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் 2 மட்டும் இந்த மாதிரி வெட்டி வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் ஒரு 5 பச்சை மிளகாய் நீளமாக கீறி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, தாளிக்கிறதுக்கு எண்ணெய், கடுகு 1/2 ஸ்பூன் எடுத்துக்கலாம், உளுந்தம்பருப்பு 1/2 ஸ்பூன் எடுத்துக்கலாம், பச்சைக்கடலைப்பருப்பு 1/2 ஸ்பூன் எடுத்துக்கலாம், உப்பு தேவையான அளவு, கடலை மாவு பாருங்கள் ஒரு ஸ்பூன் இதில் எடுத்திருக்கேன், மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன், பட்டையும் கிராம்பும் கொஞ்சம் கொஞ்சம், இது வந்து கொஞ்சமாக இந்த அளவு 2 கிராம்பு. எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்கு. உளுந்தம்பருப்பு போட்டுடலாம், கடுகு போட்டுடலாம், பச்சைக்கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இது பொரிஞ்சு செவந்து வந்தோடனே எடுத்து வச்சிருந்த பட்டையும் கிராம்பையும் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய், கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கட்டும். லைட்டாக உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். உப்பு கொஞ்சமாக சேர்த்து இது கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம உருளைக்கிழங்கு வெட்டி வச்சுருக்கிறத சேர்த்துட்டு கடலை மாவு கரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். இது மாதிரி நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி இதில் ஊற்றி கொதிக்க வச்சு இறக்கிட வேண்டியது தான். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நமக்கு இதுக்கு தேவையான தண்ணியை ஊற்றி 1 நிமிஷம் கொதித்த பிறகு உருளைக்கிழங்கு இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து மஞ்சத்தூள் இதில் ஆட் பண்ணிக்கலாம். பூரி மசாலுக்கு தேவையான உப்பையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் ஆட் பண்ணியாச்சு, உப்பையும் ஆட் பண்ணிடலாம்.
ஏற்கனவே கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம். இதுக்கு உப்பு கொஞ்சம் கம்மியாக தான் பிடிக்கும், கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்குவோம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். ரொம்ப நேரம் இருக்கணும்லாம் இல்லை, ஒரு 2 நிமிஷம் இருந்தால் போதும். ஒரு 2 நிமிஷம் ஆன பிறகு நம்ம வந்து உருளைக்கிழங்கு இதில் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா பிரட்டி விட்டு கொஞ்ச நேரம் இது ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம கடலை மாவு கரைச்சி வச்சது இதில் ஆட் பண்ணி அது ஒரு 2 நிமிஷம் இருந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இப்போ வந்து நம்ம கடலை மாவை இதில் சேர்த்துடலாம். நல்லா கிளறி விட்டுக்குங்க. உங்களுக்கு திக்காக வேணும்னா இப்படியே விட்டுடுங்க, இல்லை கொஞ்சம் தளன்னு வேணும்னா ஒரு 1/2 கப் தண்ணி வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் தளன்னு இருந்தால் நல்லாயிருக்கும் பூரிக்கு. அதனால் நான் ஒரு 1/4 கப் அளவுக்கு நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது ஒரு 2 நிமிஷம் போல் இருந்து கொதிச்சா மல்லி இலையை தூவி நம்ம இறக்கிட வேண்டியது தான். ரொம்ப ஈஸி தான், நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி டேஸ்ட் வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம பஞ்சமி மினி ஹோம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உருளைக்கிழங்கு பொடிமா செய்யலாம். அதுக்கு 4 உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சு தோலெல்லாம் நீக்கிட்டு இந்த மாதிரி அப்படியே பிசைஞ்சு வச்சுக்கலாம். சின்ன வெங்காயம் குட்டி குட்டியாக ஒரு 10 வெங்காயம் கட் பண்ணிக்கலாம். பூண்டு 4 நல் பூண்டு அப்படியே தட்டி வச்சுக்கலாம். பச்சை மிளகாய் ஒரு 6 பச்சை மிளகாய் எடுத்து இந்த மாதிரி பொடிசாக நறுக்கி வச்சுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம். இப்போ நம்ம தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றி காஞ்சிக்கிட்டு இருக்கு. நம்ம பச்சை கடலை பருப்பு 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். உளுந்தம்பருப்பு 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது கூடவே கடுகும் ஆட் பண்ணிக்கலாம். 1/2 ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா இது செவந்து வந்த உடனே பெருங்காயம் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நல்லா கலக்கி விட்டுட்டு இதுலேயே நம்ம வெங்காயமும் ஆட் பண்ணிடலாம். வெங்காயம் ஆட் பண்ணி கொஞ்சம் உப்பு சேர்த்து இதில் வதக்கிட்டு நல்லா வெங்காயம் பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் நம்ம அந்த உருளைக்கிழங்கு இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ கொஞ்சம் இதில் உப்பு சேர்த்திடலாம். உருளைக்கிழங்கையும் இதில் வந்து ஆட் பண்ணிடலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். உருளைக்கிழங்குக்கு ஒரு 2 ஸ்பூன் மட்டும் தேங்காய் துருவி அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம இதில் தேங்காய் ஆட் பண்ணி இதையும் நல்லா கலந்து ஒரு 2 நிமிஷம் போல் வச்சுருந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இது பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம பஞ்சமி மினி ஹோம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.